இந்த பாதளத்தில் சொந்தக்காரனவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதளத்தில் சொந்தக்காரனவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஹல்லேலூயா. லைஃப்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என்ன கஷ்டங்களோ ஆண்டவரே, துன்பங்களோ ஆண்டவரே கத்தாவே, நீர் பார்த்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசை எல்லாரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்ன தேவைகளோடு இருக்கிறீர்களோ ஆண்டவரே கத்தாவே, நீர் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த தடைகள் ஆண்டவரே வாழ்க்கையில் முன்பாக நிற்கிறதோ ஆண்டவரே கத்தாவே, எல்லாத்தையும் தகர்த்தி ஆண்டவரே கத்தாவே, எல்லாம் சுலபமாக நீர் முடிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தின் ஆசைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுடைய நாமத்தில் பிதாவே, ஆமென்.